இந்திய அளவில் பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ் தொலைக்காட்சிகளுக்குன்னு தனி வரவேற்பு இருக்குது. தமிழ் பேசும் மக்களிடையே தங்களோட நிகழ்ச்சிகளை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஒவ்வொரு தொலைக்காட்சி நிறுவனமும் தங்களுக்கென தனி தமிழ் சேனல் ஒன்று இருக்கணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. அந்த வகையில் பிரபலமான தொலைக்காட்சிகள் கூட தற்பொழுது தமிழில் ஒரு தொலைக்காட்சியை தொடங்கிட்டே வந்துட்டுருக்காங்க. அந்த வரிசையில் தனி தொலைக்காட்சி இல்லை அப்படின்னாலும் தங்களோட நிகழ்ச்சிகளை டப்பிங் செஞ்சு தமிழில் எப்படியாவது ஒளிபரப்பணும் அப்படின்னும் சில நிறுவனங்கள் ஆசைப்படுறாங்க. மேலும் தங்களுடைய சேனல்லையே கூடுதலாக தமிழ் மொழியில் ஒரு ஃபீட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் மொழியில் டப்பிங் பண்ணி தனி ஃபீடுகளையும் தமிழ் மொழியில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இதுநாள் வரையிலும் தமிழ் ஃபீல்டில் கிடச்சிட்டு இருந்த நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனல் தற்பொழுது தனியாக தமிழுக்கென ஒரு சேனலை பிரத்யேகமாக வடிவமைச்சிருக்காங்க. நேஷ்னல் ஜியாகிரபிக் தமிழ் அப்படிங்கிற இந்த சேனல் ₹2 கட்டணத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பெரும்பாலான கேபிள் டிவி மற்றும் டிடிஹெச்சில் இதுவரையுமே இந்த சேனல் இடம்பெறாமல் இருக்கிறது மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேஷ்னல் ஜியாகிரபிக் தமிழ் தொடங்கி கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலாகுது. இந்த நிலைமையிலும் இதுவரைக்கும் பெரும்பாலான மக்களை ரீச் ஆகாமல் தான் இருக்குது. ஏற்கனவே இந்த தொலைக்காட்சியோட நிகழ்ச்சிகள் பெரும்பாலான தமிழ் மக்களிடையே சென்று சேர்ந்திருக்கு. அந்த வகையில் நேஷ்னல் ஜியாகிரபிக்கும் மிகப்பெரிய வெற்றியடைய சின்னத்திரை சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் அனிமல் பிளானட் இதுவரைக்கும் தமிழில் இல்லாமல் இருந்தது. தற்பொழுது தங்களோட 20வது ஆண்டை கொண்டாடும் விதமாக தங்களோட நெட்வொர்க்கோட நிகழ்ச்சிகளையும் தமிழில் வழங்க அனிமல் பிளானட் நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. அந்த வகையில் தற்பொழுது அனிமல் பிளானட் தங்களோட நிகழ்ச்சிகளை தமிழ் ஃபீல்டில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அதையும் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாகவே பார்க்கலாம். மேலும் சோனி நெட்வொர்க் தங்களோட ஹாலிவுட் மூவிஸை தமிழ் ஃபீல்டில் கொடுக்கறதுக்கும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு சில நாட்களாகவே தமிழ் ஃபீல்டில் சில மூவிகளை சோனி பிக்ஸ் நிறுவனம் வெளியிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலமையில் சோனி பிக்ஸில் மேலும் தொடர்ந்து தமிழ் உள்ளிட்ட பல ரீஜனல் லாங்குவேஜஸ்லையும் மூவிகளை திரையிடுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற முயற்சினால் ஒரு சேனல்லையே பல ரீஜனல் லாங்குவேஜையும் தங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த தொலைக்காட்சி மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னும் எதிர்பார்க்குறாங்க. மேலும் மக்கள் தங்களோட தாய்மொழிகள்லேயே தங்களுக்கு பிடித்த ஹாலிவுட் படங்களை ஒரே சேனலில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவே கருதப்படுது. சோனி பிக்ஸ் நிறுவனம் தற்பொழுது ஜூலையில் தொடங்கி பல திரைப்படங்களையும் தமிழ் உள்ளிட்ட பல மொழிகளில் வழங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இது ஒரு சில திரைப்படங்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு அமைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால இது மக்களிடையே எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. மேலும் சோனி நிறுவனத்தோட தொடர்களுக்கென தமிழ்நாட்டில் தனி ரசிகர்கள் பட்டாளம் இருந்துகிட்ருக்காங்க. அந்த தொடர்களை டப்பிங் செஞ்சு போகிற பாலிமர் தொலைக்காட்சியும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலம் அடைஞ்சிருக்கு. இந்த நிலைமையில் சோனி தமிழ் வரணும் அப்படின்னு பல மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இதற்கான பதிலை சோனி விரைவிலேயே சொல்லுமா? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சின்னத்திரை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.